அதுக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வந்து சென்னைக்கு ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. பட் இப்போ நாங்கள் எடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக 1 o'clock இருக்கும். 1 o'clock மழை லைட்டாக நின்றுச்சு. அதோட கீழே போய் வீடியோ எடுக்கலாம்னு சொல்லி வந்த பிறகு பார்த்தீங்கன்னா வந்து சரியான காற்று கயாஸ். இப்போ நீங்கள் பார்க்கலாம் கொடை வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு கிளிப்பில் பார்த்துருப்பீங்க. கொடை வந்து அப்படியே மேலே மடங்கிடுச்சு. அண்ட் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அது அதெல்லாம் சரி பண்ணி திரும்பி மார்க்கெட் சைடுக்கு வந்தால் அங்கேயும் பார்த்தீங்கன்னா வந்து சரியான காற்று அடிச்சிருந்துச்சு. பரவாயில்ல எல்லாம் மேனேஜ் பண்ணி கடைசியாக எங்கள் தெருவை தாண்டி ஒரு தெரு இருக்குது, மெயினான ஸ்ட்ரீட் ஆஃப் புரசைவாக்கம் தானா ஸ்ட்ரீட் சொல்லிட்டு. அங்கே போய் பார்த்தீங்கன்னா வந்து செம்ம முட்டிக்கால் அளவு தண்ணி இருந்துச்சு. இப்போ நாங்கள் நிற்கிறது ஃபஸ்ட்டு இதிலே நிப்பாட்டிட்டோம். ஏன்னா பைக்கு ஃபுல்லாக ஸ்டார்ட் ஆகாது பயத்தில் ஃபஸ்ட்டே நிப்பாட்டிட்டோம். பட் உள்ளே போக போக பார்த்திங்கன்னா சரியான தண்ணி. அண்ட் இது வந்து ஷார்ட்ஸ் பார்க்கலாம் நீங்கள் எவ்வளோ தண்ணி நிற்கிது, எல்லாருமே இப்படி தான் நிற்கிது. நீங்களே நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. அண்ட் காற்று பார்த்திங்கன்னா வந்து செம்ம பயங்கரமாக இருக்குது என்ன தான் மழை விட்டு இருந்தாலும். அண்ட் நீங்கள் பார்க்கலாம் முக்கால்வாசி கடை மூடி தான் இருந்துச்சு புரசைவாக்கத்தில். பட் சில கடைகள் சில ட்ரெஸ் கடைகள் மட்டும் இருந்துச்சு. சரவணா ஸ்டோர்ஸே பார்த்திங்கன்னா வந்து வேறு ஆஃப் ஷட்டராக கொஞ்சம் சேஃபாக